எவ்வளோ கேடுகட்ட எண்ணம் கொண்டவர்கள் இந்த நாராயணன் அப்படிங்கிறது இந்த விஷயத்துல நம்மளுக்கு வெட்ட வெளிச்சமா தெரிய வருது. இந்து பெண்ணை தன் மார்பகத்தை காட்ட சொன்ன கேடி ராகவனோட வீடியோ வெளிவந்தப்ப நீங்க ஏன் வாயை திறக்கல? என்னைக்கு பாஜகவை தமிழ்நாட்டை விட்டு ஓட ஓட விரட்டி அடிக்கிறோமோ அன்று வரை தமிழ்நாடு அரசியல்ல ஒரு நிரந்தர தீர்வு இருக்காது. மசூதியிலையும் நீங்க திருக்குறள் போதிக்கணும். கொஞ்சமாவது ஒரு நல்ல புத்தி இருக்கிறவங்களாக இருந்தா இந்த மாதிரி நீங்க பேசுவீங்களா? அனைவருக்கும் வணக்கம். ஈரோட்ல இருந்து வீரமணி ஜெயக்குமார். ஒரு சில நாட்களாகவே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கொடுத்து கொண்டு இருக்கும் அறிக்கைகளுக்கு இந்த தெருவில் எல்லாம் கல்லடிப்பட்ட நாய் போல லபோதிபோன்னு ஒரே நாய்ஸாக இருந்துட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாஜக நிர்வாகிகளான இந்த நாராயணன், அண்ணாமலை இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய சிந்தனைக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற வகையில் ஒரு மூளையற்ற நபர்களாக இவங்களோட அறிக்கைகளும் செய்தியாளர் சந்திப்புகளையும் அவங்க நிரூபணம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தற்போது திருக்கோவில்களில் திருக்குறள் ஒழிக்கப்படும் அப்படின்னு ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு இந்த அறிவாளி கூட்டம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம கோவிலில் மட்டும்தான் பண்ணணுமா, ஏன் மசூதியில் பண்ணக்கூடாது, ஏன் சர்ச்சில் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அரசு பேருந்துகளில் திருக்குறள் வைக்கப்படும் அப்படின்னு சொன்னால் உடனே ப்ரைவேட் கம்பெனி லாரிஸில் ஏன் வைக்கல, அவங்க வீட்டில் இருக்கிற காரில் ஏன் வைக்கல, டூ வீலரில் ஏன் வைக்கலன்னு ஏன் இந்த கேட்கல இல்லைங்களா? அப்படி கேட்டிருக்கலாம் இல்லையா? இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில், அதாவது தமிழ்நாடு அரசு கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய கோவில்களில் திருக்குறள் ஒழிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவங்க பிரைவேட்டா அவங்களுடைய கட்டுப்பாட்டில் அவங்களுக்கு கீழே, அதாவது கிறிஸ்டியன்ஸ் வழிபடுற சர்ச் அவங்களுடைய தனிப்பட்ட கட்டுப்பாட்டுக்குள்ள அவங்களுடைய வருமானத்தில் இயக்கிட்டு வராங்க. மற்றும் முஸ்லிம்ஸும் அவங்களும் அவங்களுடைய தனிப்பட்ட கட்டுப்பாட்டுக்குள்ள மசூதிகளை இயங்கிட்டு வருது. இப்படி இருக்கும் பட்சத்தில் இல்லை மசூதியிலையும் நீங்கள் திருக்குறள் போதிக்கணும், இல்லை அப்படின்னா திருக்குறள் ஹிந்து நூலாக அறிவிக்கப்பட வேண்டும் அப்படின்னும், திருவள்ளுவருக்கு காவி உடை அணிவிக்க வேண்டும் அப்படின்னும் நாராயணன் அவர்கள் சொல்றாங்க. கொஞ்சமாவது ஒரு நல்ல புத்தி இருக்கிறவங்களாக இருந்தா இந்த மாதிரி நீங்க பேசுவீங்களா? திருக்குறள் அப்படிங்கிறது என்ன? அந்த நூல் அப்படிங்கிறது உலக பொதுமறை நூல். இந்த மனித இனத்துக்கே ஒரு நீதி நூலாக, ஒரு அவங்களுக்கு எந்த விதமான உலகத்தில் எந்த மூலையில் எந்த நாட்டை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, எந்த மொழியை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, என்ன தொழில் பண்ணுவதாக இருந்தாலும் சரி, எந்த வயதை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னாலும் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு நூல். எப்படி வாழ்க்கையை நம்ம வாழ வேண்டும், எந்த ஒரு அறத்தோடு இருக்க வேண்டும் அப்படின்னு உலகத்தில் வாழும் அனைத்து மனிதர்களுக்குமான ஒரு பொதுமறையை போய் இந்து நூலாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் நீங்க பண்ணின மாதிரி காவி உடையும் அந்த பூணூலும் போடணும் அப்படிங்கிறது தானே உங்களோட திட்டம். எவ்வளோ கேடுகட்ட எண்ணம் கொண்டவர்கள் இந்த நாராயணன் அப்படிங்கிறது இந்த விஷயத்துல நம்மளுக்கு வெட்ட வெளிச்சமா தெரிய வருது. இதெல்லாம் இப்போ என்ன, ஒரு தேர்தல் நேரம் கிடையாது, ஆனாலும் அவர்களை நம்ம ஏன் எதிர்த்து இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வெளிப்படுத்த வேண்டும் அப்படின்னா, கண்டிப்பா பாஜக அவங்களுடைய வன்முறையை மக்களிடையே திணித்து கொண்டிருக்கின்றாங்க. எந்த ஒரு விஷயமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் அதை மதத்தோடு பின்னி நம்ம மனசுல நம்ம ஒரு நல்ல எண்ணத்தோட பயணிக்க கூடாது. மதத்தை கொண்டு நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ள நம்ம தமிழகத்துல எல்லாரும் ஒரு நட்போடு ஒற்றுமையோடு இருக்கும் அந்த அதை உடைக்கும் திட்டம் தான் இவங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. இவ்வளவு பொங்குறீங்களே, இந்து பெண்களுக்கு கற்பு குறைவாக இருக்கும்னு சொன்னப்ப ஏன் பொங்கல? இந்து பெண்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் உயர்நிலைக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்றப்ப ஏன் பொங்கல? இந்து பெண்ணை தன் மார்பகத்தை காட்ட சொன்ன கேடி ராகவனோட வீடியோ வெளிவந்தப்ப நீங்க ஏன் வாயை திறக்கல?
உங்க கட்சிக்கார பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னு பேசுறப்ப நீங்க ஏன் குரல் கொடுக்கறது இல்லை? ஆனா இப்போ இந்து அப்படிங்கிற அந்த ஒரு மதம் தோன்றுவதற்கு முன்பாகவே எழுதப்பட்ட திருக்குறளை நீங்க சொந்தம் கொண்டாடணும் அப்படின்னா இது எந்த வகையில நியாயமான ஒரு விஷயம்? மக்கள் கண்டிப்பா இவங்களுடைய இந்த போலி பின்பத்தை வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம தமிழ்நாட்டை விட்டு இவங்களெல்லாம் விரட்டி அடிக்க வேண்டும். யாரை ஏமாற்றுவதற்காக இந்த மாதிரியான ஒரு பின்பங்கள்லாம் நீங்க கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க? மோடி வந்து திருக்குறள் பாட்டு பாடுறாரு, எதுக்காக? அப்ப மோடி வந்து திருக்குறள் பாடுனாங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து போலியான ஒரு எண்ணங்கள் தானே. யாரை ஏமாத்துறதுக்காக இந்த மாதிரியான ஒரு வேஷங்கள் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? நீங்க அடுத்ததா ஒரு கருத்து, தமிழக முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழர் திராவிடம் அப்படிங்கிற இந்த 2 சொற்கள் இல்லாம தமிழ்நாடு அரசியல் இயங்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே இவர் கருத்து சொல்றாராமா, கருத்து கண்ணாயிரம்னு தான் சொல்லணும். இவரு ஊழலும் சாதியும் அல்லாத தமிழ்நாடு அரசியல் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா என்னைக்கு பாஜகவை தமிழ்நாட்டை விட்டு ஓட ஓட விரட்டி அடிக்கிறோமோ அன்று வரை தமிழ்நாடு அரசியல்ல ஒரு நிரந்தர தீர்வு இருக்காது. நீங்க இருக்கிற வரைக்கும் இந்த ஊழலும் சாதியும் தமிழ்நாடு அரசியல்ல தலை தூக்கிக்கிட்டே இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஊழலை நிரூபித்து கொண்டு இருக்கும் இந்த அதிமுக ஆட்சி அந்த கட்சியோட நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்க. அப்போ ஊழல் நிறைந்தவங்க நீங்க தான். மற்றும் சாதி மதம் இது கொண்டு எந்நேரம் பாரு மக்களிடையே வந்து இந்த வன்முறையை தூண்டுகின்ற ஒரு கட்சி தான் பாஜக. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அந்த விநாயகர் சதுர்த்தி விஷயத்துக்காக வந்து நாங்கள் போராட்டம் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. மத்திய அரசு, அதாவது ஒன்றிய அரசு, மோடி அவர்கள் வந்து வீட்டில் இருந்தபடியே நீங்கள் வந்து உங்களுடைய பண்டிகைகளை கொண்டாடணும். எது விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை, தீபாவளி, இது எல்லாத்தையுமே வந்து வீட்டில் இருந்தபடியே வந்து நீங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணணும். யாரும் கூட்டம் கூடக்கூடாது அப்படின்னு மத்திய அரசான மோடி அரசு தான் அறிவிச்சிருக்காங்க. இப்போ வந்து மோடி ஒழிக, மோடியை கண்டிக்கின்றோம் அப்படின்னு நீங்கள் அண்ணாமலை வந்து போராட்டம் பண்ண போறீங்களா? அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாடு அரசே வந்து இவங்க கவிழ்த்திடுவாங்களாமா. கண்டிப்பா இவங்களுடைய இந்த கொட்டத்தை ஆரம்பத்திலேயே முளையிலேயே வந்து கிளி எறிய வேண்டும். இந்த மாதிரி வன்முறைகளை தூண்டும் இந்த நபர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். ஏன்னா மக்களிடையே ஒரு மதத்தை கொண்டு எந்நேரம் பாரு பிளவுபடுத்துவதற்காகவே இவங்கெல்லாம் திட்டம் தீட்டிட்டு இருக்காங்க. இப்போ முஸ்லிம்ஸ் யாராவது திருக்குறள் படிக்க மாட்டேன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? இல்லை கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் எங்களுக்கு இது ஹிந்து எழுதுனது, நாங்கள் இதை படிக்க மாட்டோம்னு என்னைக்காவது பள்ளிகள்லையோ இல்லை மசூதிகள்லையோ வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்களா? அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த ஆமைக்கறி ஆசாமி இருக்காங்களே, அது அதை விட கேவலமான ஒரு ஆள். இப்போ தற்போது ஜோதிமணி அவர்கள் அந்த மனு கொடுக்கறதாகட்டும், வழக்கு பதிவு பண்ணுவதாகட்டும், இதெல்லாம் வந்து அவங்க பெண்ணாக ஒரு கட்சி ரீதியாக அவர்களை பிரித்து பார்க்காமல் நம்ம வந்து அந்த ஒரு வழக்கு பதிவு பண்றாங்க அப்படின்னா அது ஒரு பொதுவான ஒரு விஷயமாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஆனா இவங்க உலகத்திலேயே இருக்கிற எல்லாத்தையும் இவங்க தான் காப்பாத்துற மாதிரி பெண்களுக்கு நாங்க உரிமை கொடுப்போம், சம உரிமை கொடுப்போம் அப்படின்னு தேர்தல் நேரத்துல சொல்றதும், அதுக்கப்புறம் இப்ப பாத்தீங்க அப்படின்னா இப்போ நடந்த அந்த விவகாரத்துல வந்து இவங்க வந்து கேடி ராகவனுக்கு வந்து ஆதரவு கொடுப்பதும், அதை தட்டி கேட்டா வந்து இவங்களை வந்து தகாத வார்த்தைகள்ல பேசுறதும், அதாவது இறந்த காலத்தை, இறப்பு முடிந்த ஒரு விஷயத்தை இவங்க வந்து எப்பயுமே அதை பெரிய அரசியல் ஆக்குறது. தற்போது தமிழ்நாட்டுல ஒரு பெண் தமிழச்சி தானே, அவங்களும் தன் மார்பை காட்டுன்னு கேடி சொன்னாங்கல்ல, அந்த பொண்ணு தமிழச்சி தானே, தமிழ்நாட்டில் தானே இருக்காங்க. அந்த பொண்ணுக்காக நீங்க என்ன குரல் கொடுத்தீங்க? ஈழத்து பெண்கள் வந்து அப்ப வந்து வன்புணர்வு செய்யப்பட்டாங்க, நான் அப்படி வந்து அவங்க கொடுமை செய்யப்பட்டாங்க. எப்பயுமே இறந்த காலத்தை பத்தி இப்போ இருக்கிற நிகழ்காலத்துல இருக்கிற பெண்களுக்கு நீங்க என்ன வந்து பாதுகாப்பு கொடுக்குறீங்க? அவங்களுக்காக நீங்க என்ன போராட்டம் பண்றீங்க? எதிர்காலம் நம்ம அடுத்த சந்ததியினர் இளம் பெண்கள் வந்து அரசியலுக்கு வருவதற்கு என்ன பாதுகாப்பு நீங்க கொடுக்க போறீங்க? அதுக்கு ஏதாவது பேசுனீங்களா? உங்க கட்சி பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு அப்படிங்கறத நீங்க உறுதிப்படுத்துறீங்களா? இல்ல எங்க கட்சியில இந்த மாதிரி நடக்காது, நாங்க அதை வந்து ரொம்ப தீவிரமா தெளிவுபட எங்க கட்சியில இருக்கிற பெண்களுக்கு நாங்க வந்து அவங்களுக்கான பாதுகாப்பை ஏற்படுத்துவோம் அப்படின்னு நீங்க ஏதாவது ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு வார்த்தைகள், ஒரு சில வார்த்தைகள் நீங்க பேசுனீங்களா சீமான்? இது போன்ற பலவேறு கட்சிகளை சார்ந்த இந்த
மாதிரியான அந்த நாராயணன், அண்ணாமலை, இப்போ சீமான் அவர்கள்லாம் வந்து மக்களின் மனதில் வந்து வன்மத்தை திணித்து கொண்டிருக்கின்றார்கள். தயவு செய்து பெண்கள் கொஞ்சம் உணர்ந்து எது நம்மளுக்கு பாதுகாப்பானது, நீங்க வந்து இவங்களை எல்லாம் நம்புறதை விட நீங்க அலசி ஆராய்ந்து நீங்களே சிந்தித்து செயல்பட வேண்டும். நன்றி.